காலேஜில் டிஃபார்ம் கொடுத்து ஃபஸ்ட்டு முடிஞ்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. சரி நம்ம நிம்மதியாக தூரான்னு பார்த்தா வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைக்கை கூட்டு வந்த இடம் தான் கன்னியாகுமரியில் இருக்க maruthuvazhmalai. இந்த நடந்த சம்பவத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆரம்பிக்கலாங்களா? ஆரம்பத்தில் எல்லாரும் வேக வேகமாக தான் ஏறணும். அப்புறம் தான் கிஷ்டே இருக்கு. நம்ம பைக்கில் கால் நின்றுட்டு எல்லாரும் உட்காந்துட்டாங்களே. சரி உட்காந்துன்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஆரம்பிச்சிட்டோம். என்ன தெரிகிறது? அது ஒன்றும் இல்லை, இந்த மாநிலத்தை கொண்டு எவன் வண்டி வீடு கிட்டினானே யோசிச்சுட்டு இருந்தேன். பாட்டை கேட்டு யாரும் காத முடிறாங்க. இனிமேல் பாட மாட்டாரு. பாதம் மாதிரி வந்துட்டோம் மக்களே. அதான் பாதம் ஆயிட்டோம்னா நேராக வீட்டுக்கு போச்சுன்னா யாரும் கேட்காம கரெக்டான பதவி முடிச்சு மேலே ஏற்றி வச்சிட்டாரு. இது யாரும் ரொம்ப தூரம் போகுது. டே யார் தானி குரங்கோட மோசமாக தவி போற? வேற வழியே இல்லை, நம்மளும் குரங்கு மாதிரி போனதான் உண்டு. இப்பவுமே கடல்லாம் கெட்டுதே. நம்ம பசங்க ட்ரெக்கிங் போயிட்டு நான் பார்த்தோன்னே சந்தோஷமாயி உடனே கேமராவில் இது கத்த ஆரம்பிச்சிட்டாங்களே நம்ம யூடியூபர் நினச்சி. ஆனால் அவளுக்கு தெரியாது நம்ம இதான் மொதல் வீடியோ போடுறோன்னு. பாத்தவங்க எல்லாம் நம்ம நண்பர்கள் ட்ரெக்கிங் போயிட்டாங்க. கேரளால இருந்து நம்ம கன்னியாகுமரிக்கு வராங்க. இதுதான் கன்னியாகுமரி லாஸ்ட் மவுண்டன். சேனல் நான் தான் உங்களுக்கு வேர்க்கு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், மேல தண்ணி இல்ல, எனக்கு வேர்க்குது, மூச்சு வாங்குது, புதகத்துக்கு வேணா என்ன பண்ணணும் அதை காமில அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மட்டும் நினைச்சிடாங்க. அப்படியே கீழே போட்டேன். தண்ணி இல்லாம செத்தாங்க. அவனை மாதிரி மட்டும் பண்ண மாட்டேன். ஆனா கேமராமேன் அதை டேஸ்ட் பார்த்தாரு. நம்ம மலை கிட்ட வந்துட்டோம். இப்ப இந்த காட்டு நம்ம நுழைய போறோம். வாங்க போலாம். கேமராமேன் முன்னாடியே ஃபாலோ பண்ணுங்க. அதுவும் தெரியுதா? அதில் ஒன்றும் தெரியாது, காமிக்காத. வாங்க தப்பான வழியில கான்பிடன்ஸா கூட்டு போறது இப்படிதான். அதே மாதிரி வந்து மேல வழி இல்லை, வாங்க திரும்பி போலாம். A few hours later. நீ எத்தனை கிலோமீட்டர்லாம் போகணும்? 2 கிலோமீட்டர் பாய். இதுதாண்டா வந்ததுலேருந்து அப்படியே வெறி ஆயிட்டு மக்களே. ஒரே இலக்க திரும்ப எழுதுனா எப்பா அவருடைய கரெக்டான அவரையே பார்த்தாச்சு. நம்ம எனக்கு அதோ அந்த மலை தான் அப்படி சொல்ல மாட்டேன். எங்களுக்கே தெரியாது, வந்து விட்டுட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாதையை பார்த்தோன்னே நானும் கேமராமேன் நல்ல வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டோம். மேலே கேமராமேனால ஓட முடியாமல் ஓடி வராரு. இதுக்கு மேலே முடியல, டயர்ட் ஆகிட்டேன். காலையில் எதிர்த்து உடனே சாப்பிடாம கூட்டு வந்து தெவுதானால கேட்கீங்க. ஒரு வழியா உச்சிக்கிட்ட வந்துட்டோம். அதுக்கப்புறம் நடந்தது பாருங்க. இப்போ உச்சி வந்த அந்த இருக்கு பாதை பெரிய யாரெல்லாம் பார்த்தா இந்த பைக்கு மூடிட்டு கீழே இறங்கன்னு சொல்லுறாங்க. இல்ல நான் பேசினா என்ன இல்லை அவங்களே காமிக்க ப்ரோ. பாருங்க இவனெல்லாம் கேமரா நான் வட பாடு. சரி வேற என்ன பண்ண, நமக்கு வேற வழி இல்லை. எல்லாம் நம்ம கூட எல்லாம் தற்குறிகளா இருக்கு. சரி அதுதான் கீழே உள்ள இடமா பாத்து. இங்க இருந்து பாருல எப்படி இருக்கு பாருல. இங்க பாருங்க மக்களே, ஸ்பாட் வேற மாதிரி இருக்கு. வேற மாதிரி ஏமா காமில எப்படி இருக்கு. இதுதான் நம்ம கன்னியாகுமரி. எல்லாரும் விட்டு போயிட்டாங்க மக்களே. நம்ம ஸ்லோவா இறங்குறோமா இல்ல இவ்வளவு சரிசரி இறங்கினாலும் என்ன விட்டுட்டு எல்லாம் இவ்வளவு பாதையில எங்க சரிதான் தான். இப்ப நான் எங்க போய் அவனை தேடுவேன். போக வேண்டியதானே? இல்ல வரும்போது இந்த மாதிரியே வந்தோம். எனக்கு மறந்த மாதிரி இருக்குல்ல. ஏன்னா இந்த மாதிரி இது எதுவுமே ஏற ஞாபகம் எனக்கு இல்லைண்ணே. இப்ப இதை இறங்குறது சரி, நான் இறங்கிடுவேன். நீ உருண்டு கண்டு போயிட்டா எவ்வளவு தூக்கும். சரி வா ட்ரை பண்ணுவோம். இறங்குறாருன்னு ப்ரோ இங்க பாருங்க ப்ரோ. இருக்கா தரிக்கிற போறேன். வணக்கம். பாருங்க நம்ம காய்ஸ், நம்ம தலைவர் எப்படி போறாருன்னு பாருங்க. மனுஷன் இறங்க முடியாம இறங்கிட்டு இருக்கு. அதை போய் ஒரு வீட்டுக்கு தான் பாருங்க மக்களே. பொந்துக்கு போதீங்க. என்ன அறிய முடியலையா? ஆமாண்ணே, வாதையை போட்டேன் கூட இப்படி நடக்க மாட்டாங்க. காலெல்லாம் உதவில வர முதல் இப்படிதான் நான் இறங்கணும். மேல வந்து தனியா இருந்தேன். இப்படிதான் நினைக்க இன்னொரு பாதை இருக்கு.
இந்த பதவி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போய் மாட்டிக்கிட்டேன். வீடியோ காலில் காமெடி தப்புல வீடியோ காலில் இங்கே போட்டு அங்கே போனேயா அது டவர் கட்டில ஒழுங்கா கேட்கல. நான் சரி நம்ம தனி வழி சொல்லிட்டு அப்படியே வந்தேன். பார்த்தா பொந்து மாதிரி இருக்கு. கிழிஞ்சு போச்சுல போட்டேன்னா நான் செப்பலோட சேர்த்து நானும் போட்டிதான். சரி ப்ரோ சரி. 200 ரூபா செப்பலுக்கு ஆசைப்பட்டு உயிரோட நான் விரும்பல. செப்பல் பிஞ்சு போச்சு மக்களே. இன்னமும் கீழே வந்து சேர்ந்த பாடு இல்லையா? தெரியல ப்ரோ. கீழே நீ சாப்பாட்டுக்கு நமக்கு பஞ்சம் தான். இந்த இங்கிலீஷ்காரி அவ என்ன பேசுறது எங்களுக்கு புரியல, நாங்க என்ன பேசுறோம் அவளுக்கு புரியல. அவளை வச்சு ஒரு வீடியோ எடுத்துட்டோம். கடைசியில் அவளுக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு உடனே எல்லாரையும் பார்த்தாச்சு. அவங்களோட சேர்ந்து வேற வேகமாக கீழே இறங்கிட்டு இருக்கோம். நம்ம ப்ளூ ஷர்ட்டோட ஆக்ஷனை பாருங்க வந்துருக்கேன். ஜம்முன்னு இருக்கும். எப்படி ஹீரோ மாதிரி இருக்காரா? அவ்வளோதான், இதோட எல்லாம் முடிஞ்சு கீழே வந்தாச்சு. ஒரு வழியா மலை கீழே வந்துட்டோம் மக்களே. பாதை தெரியாம வழி மாதிரி கொண்டத்தே மக்களே. இப்ப நம்ம பையன் கலரை மட்டும் கேளுங்க. முடிச்சு விட்டேங்க போங்க. காலை விட்டு தருவோம் இருக்கட்ல அப்படியே போயிட்டு இல்ல திரும்ப அடுத்த சம்பவம் காமிக்கணும்ல. பரவாயில்ல. சரி என்ன சம்பவம்? போன் வச்சு முடியல ஐக்கடா சொல்லுது. போன முடிஞ்சிடுச்சு. வேற யாரு இன்னொரு வாத்து வரல. சும்மா தூக்காது பொறுக்காது. போற வழியில வண்டி நிப்பாட்டி காலர் வேச்சு மக்களே. ஆமா பாம்புல ஒன்னும் கிடையாதுல. நான் பார்க்காத பாம்பால தனி வேண்டிய ஒரு வழியா நீ நம்ம பைக் எடு நீ எடுக்கா என்னல ஜெய்சன் இப்படி சொல்லுதான் என்ன அதானே இல்ல நம்ம வீடு போய் சேர்த்துருவோம். கவலை வாங்க. கண்டிப்பா சேர்த்துருவோம். ஏதாவது நம்ம ஃப்ரெண்டே அவனுக்கு பிரேக்கப் பாருங்க வச்சுக்கோயா, அவங்க எல்லாம் வண்டி கொடுக்க கூடாது கத்துக்கிட்டோம். ஒரு வழியா சாப்பாடா வந்தாண்டி ஏதோ சாப்பாடு வாங்கியாச்சு பாரு. நம்ம எங்களே நம்ம போய் வாங்கியாச்சு. நீ நீட்டா சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான். என்ன இருக்கு பாத்தியா? நாங்க சாப்பிடுவோம். இல்ல விக்கி இதை படி. விக்கி இதை படி பிடிச்சிக்க. ஹரி ப்ரோ இதே வேணா பிடிங்களா? அப்போ ஏல இதுல கொஞ்சம் பண்ணுவோம். ஆமா இதுல ஸ்பாட்டா பாருல எப்படி இருக்குன்னு. சிக்கன் வச்சிருக்காங்க. இல்ல சிக்கன் முட்டையெல்லாம் வச்சிருக்காங்கல்ல. சிக்கன் பிரியாணி வேற இதெல்லாம் சொல்லவே இல்லை நீங்க. அடுத்த வாட்டி சொல்றோம்ல. அடுத்த வாட்டி சொல்லிட்டு வாங்க. எல்லாம் சாப்பிடுங்க. அடுத்த வாட்டி பிரியாணி கடை என்ன என்ன சொல்லுவாங்க கேட்டா? சரி சரி. இல்ல சுபினி தட்டிக்கல பிரியாணி கடையாங்க. அவன் எனக்கு அடுத்த வாட்டியான பிரியாணி கிடையாது. இல்ல அவன் நம்ம ஆள்கிட்ட பேச விட்டாலும்